எல்லாருக்கும் வணக்கம். இது வுட்வொர்க் தமிழ். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சின்ன ஜுவல்லரி ஷாப். கீழே வந்து ஃப்ளோரிங் மேட்டு, ஃப்ரண்ட்டு கவுண்ட்ரு, சைடாக வந்து ஜுவல்லரி வைக்கிற பாக்ஸு, ஸ்லைடிங் கிளாஸு மேலே. ஏன்னா சின்ன கடை தான், பட்ஜெட் வந்து கம்மி தான். சைடு பூரா வால் பூராமே வந்து நம்ம ப்ளைவுட்டில் தான் பண்ணியிருக்கோம். மைக்கா ஷீட்டு அதெல்லாமே அவங்களுடைய செலெக்ஷனு. கவுண்டர்கிட்ட கிளாஸு, ஆர்ச்சி கிளாஸு, மேலே வந்து பால் சீலிங்கு, பிஓபி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காவது உபயோகமாக இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் எதுனா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ செய்கிறதுன்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் வீடியோக்குள்ளே சேனலுக்குள்ளே பார்த்தா தான் தெரியும். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், வீடியோலேயும் நான் சொல்லியிருக்கேன். மேலே லேப்ட் செய்கிற மாதிரி இருந்தால் 180 ரூபா, கீழே பாக்ஸு ஸ்கொயராக செய்கிற மாதிரி இருந்தால் 200 ரூபா, பர்சன்டேஜாக செய்கிற மாதிரி இருந்தால் 40 ரூபா, 100க்கு 40 ரூபா. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக கால் பண்ணலாம், நான் கண்டிப்பாக வருவேன். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.